சாயி ராமாயணம் அத்தியாயம் 30 கனவிலும் நனவிலும் அனுக்கிரகம் பகுதி 2. மாதவராவின் மதிப்புக்குரிய சங்கமும் தோழமையும் கிடைக்குமென்று கனவிலும் எதிர்பாராத காகாஜி ஆனந்தத்தால் நிரம்பினார். அவருடைய கவனம் முழுவதும் ஷிரடி செல்லும் பாதைக்கு திரும்பியது. நேர்த்திக்கடன் சம்பந்தமான சடங்குகள் முடிந்தவுடன் சாயி தரிசனம் செய்ய வேண்டுமென்ற ஆவலாலும் மகிழ்ச்சியாலும் நிரம்பியவர்களாய் இருவரும் சீக்கிரமாக ஷிரடிக்கு கிளம்பினர். அவர்கள் கிளம்பிய வேகம் காகாஜியின் மனதில் முன்னமிருந்த ஆவலையும் துடிப்பையும் ஒத்திருந்தது. கோதாவரி கரையை சீக்கிரமாக சென்றடைந்தனர். அங்கிருந்து ஷிரடி சமீபத்தில் இருந்தது. காகாஜி பாபாவை வணங்கி அவருடைய பாதங்களை தம் கண்ணீரால் குளிப்பாட்டினார். பாபாவின் தரிசனத்தால் சாந்தியையும் மகிழ்ச்சியையும் திரும்ப பெற்றார். இதற்காகத்தான் தேவி அவருடைய கனவில் தோன்றினாள். சமர்த்த சாயியை கண்டவுடனே காகாஜி உண்மையான சந்தோஷம் அடைந்தார். அவருடைய மனோரதமும் நிறைவேறியது. சாயி தரிசனம் கண்ட காகாஜி மனம் மகிழ்ந்தார். அவருடைய இதயம் நெகிழ்ந்தது. பாபாவின் அருள் அவர் மீது பொழிந்தவுடன் மனம் நிச்சிந்தையாகியது. கவலைகள் பறந்தோடின. வியப்புறும் வகையில் மனதின் சஞ்சலங்கள் ஓய்ந்தன. அவர் தமக்குத்தாமே, ஓ, இதென்ன அசாதாரணமான லீலை என்று சொல்லிக் கொண்டார். என்னிடம் ஒரு வார்த்தையும் பேசவில்லை, ஒரு கேள்வியும் கேட்கவில்லை, சமாதானமும் செய்யவில்லை, ஆசீர்வாதமும் செய்யவில்லை. வெறும் தரிசனமே எனக்கு மகிழ்ச்சியையும் சுகத்தையும் அளித்துவிட்டது. சஞ்சலங்களால் அலைபாய்ந்து கொண்டிருந்த என்னுடைய மனம் தரிசனத்தால் அமைதியுற்றது. இவ்வுலகுக்கு அப்பாற்பட்ட சந்தோஷத்தை நான் அடைந்திருக்கிறேன். இது தரிசன மகிமையே அன்றி வேறெதுவும் இல்லை. சாயி பாதங்களில் பார்வை குத்திட்டது. வார்த்தைகள் வெளிவர மறுத்தன. பாபாவின் லீலையை எண்ணி எண்ணி ஆனந்தம் பொங்கி வழிந்தது. காகாஜி பாவத்துடன் சாயியின் பாதங்களில் சரணடைந்த போது அகத்தில் ஆனந்தம் பொங்கியது. பழைய சஞ்சலங்கள் அறவே மறந்துவிட்டார். இவ்விதமாக காகாஜி 12 நாள்கள் ஷிரடியில் தங்கினார். மனம் சாந்தியடைந்து நிலை பெற்று சப்த சிருங்கிக்கு திரும்பினார். விடிய காலையில், அதாவது சூரிய உதயத்திற்கு 48 நிமிடங்களுக்கு முன் தோன்றும் கனவுகள் உண்மையாக பலனளிக்கும். மற்ற நேரங்களில் தோன்றும் கனவுகளால் பலனேதும் இல்லை. இதுவே மக்களின் பொதுவான நம்பிக்கை. ஆயினும் ஷிரடி சம்பந்தப்பட்ட கனவுகள் எங்கே தோன்றினாலும் எப்பொழுது தோன்றினாலும் சித்தியாகும். இதுவே பக்தர்களின் இடையூறற்ற அனுபவம். இது சம்பந்தமாக இப்பொழுது ஒரு சிறுகதை சொல்கிறேன். செவி மடுப்பவர்கள் மனம் மகிழ்ச்சியடைந்து மேலும் கேட்க ஆவலுறுவார்கள். ஒரு நாள் பிற்பகல் நேரத்தில் பாபா தீஷிதரிடம் சொன்னார், குதிரை வண்டியில் ரகதாவுக்கு சென்று குசால் பாபுவை அழைத்து கொண்டு வரும். அவரை சந்திக்க மனம் ஏங்குகிறது. பார்த்து பல நாள்கள் ஆகிவிட்டன. பாபா உங்களை சந்திக்க விரும்புகிறார், ஆகவே வரச் சொல்கிறார் என அவரிடம் சொல்லும். பாபாவின் ஆணைக்கு வந்தனம் செலுத்திவிட்டு தீஷிதர் ஒரு குதிரை வண்டியில் போனார். குசால் பாபுவை சந்தித்து உடனே தாம் வந்த காரணத்தை தெரிவித்தார். பாபாவின் செய்தியை கேட்ட குசால் பாபு ஆச்சரியம் அடைந்தார். அவர் சொன்னார், நான் இப்பொழுதுதான் தூக்கத்திலிருந்து எழுந்தேன். கனவில் பாபா எனக்கு இதே ஆணையைத்தான் இட்டார். மதிய உணவு முடிந்த பின் இப்பொழுதுதான் சிறிது நேரம் ஓய்வாக படுத்தேன். கண்களை மூடியவுடன் பாபா இதைத்தான் என் கனவில் சொன்னார். அவர் என்னிடம் சொன்னார், உடனே கிளம்பி ஷிரடிக்கு வரும் என்று. எனக்கு அவரை சந்திக்க வேண்டும் என்று தாபம் இருந்தது. என்னுடைய குதிரை இங்கு இல்லாமல் நான் என்ன செய்வது? ஆகவே என் மகனிடம் இச்செய்தியை சொல்லி அனுப்பினேன். ஆனால் அவன் கிராம எல்லையை தாண்டுவதற்கு முன்னரே உங்களுடைய குதிரை வண்டி வந்துவிட்டது. தீஷிதர் கேலியாக சொன்னார், ஆமாம், அதற்காகத்தான் பாபா எனக்கு ஆணையிட்டு இங்கு அனுப்பினார். நீங்கள் இப்பொழுது வருவதாக இருந்தால் குதிரை வண்டி வெளியே தயாராக நிற்கிறது. குஷால் பாபு ஆனந்தம் நிரம்பியவராக தீஷிதருடன் ஷிரடிக்கு வந்தார். தாத்பரியம் என்னவென்றால், குஷால் பாபு வந்ததால் பாபாவின் ஆவல் நிறைவேறியது. பாபாவின் லீலையை கண்டு குஷால் பாபுவும் ஆனந்த கண்ணீர் வடித்தார். ஓம் சாய்ராம். எல்லோருக்கும் சுபம் உண்டாகட்டும்.